ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அம்மா முருகி கிச்சன். அம்மா முருகி கிச்சனில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் ஃபேவரட்டான டிஷ் தான் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ். இது கடையில் போய் வாங்குறத விட வீட்டிலேயே செஞ்சோன்னா ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப டேஸ்டியும் கூட. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாஸ்மதி ரைஸ் நான் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஊற வச்சுட்டேன். தண்ணி கொதி வந்தோடனே 1/2 hour ஊற வச்ச அரிசியை கழுவிட்டு நம்ம இதில் ஆட் பண்ணி கொதிக்க விட்றோம். இதில் கொஞ்சமாக உப்பும் 1 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெயும் நான் சேர்த்து காய்கறி வடிகட்டுறதுல வெந்த பிறகு வடிச்சிட்டேன். இப்போது கடாயில் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1/2 டீஸ்பூன் போட்டுட்டு 2 முட்டை உடச்சி ஊற்றி நல்லா கிளறிக்கணும். நல்லா ஷார்ட் அவுட் பண்ண பிறகு நம்ம ஆனியன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேபேஜ் அண்டு கேரட், பீன்ஸு இது எல்லாமே நான் ஜூலியன் கட்டிங்கில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ அதையும் ஆட் பண்ணலாம். நீங்கள் கேப்சிகம் அண்டு ஸ்ப்ரிங் ஆனியன் இது 2ஐயும் சேர்த்து ஆட் பண்ணும்போது இன்னும் டேஸ்ட் இருக்கும். நான் கேப்சிகம் ஸ்ப்ரிங் ஆனியன் எனக்கு கிடைக்கல, ஸோ நான் அதை யூஸ் பண்ணலை. இது மட்டும் தான் போட்டிருக்கேன். ஆனால் அதையும் நீங்கள் சேர்த்து போட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு சில்லி பவுடர், அப்புறம் கரம் மசாலா பவுடர், மிளகுத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு நல்லா கிளறிக்கலாம். இது குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஹெல்த்தியாக வீட்டில் உள்ள பொருளை வச்சு ஆனால் டேஸ்டியாக செஞ்சு கொடுக்குறது தான் நல்லது. ஏன்னா நம்ம எப்பயுமே வந்துட்டு கடையில் வாங்கி கொடுக்குறது ரொம்ப ஹெல்த்தி கிடையாது குழந்தைங்களுக்கு. அதனால் ஓகே, இப்போ உப்பு போட்டாச்சு. இப்போ சிக்கன் 65 ஆல்ரெடி நான் செஞ்சு வச்சுருக்கேன். சிக்கன் 65 என்னோடய வீடியோ இருக்குது, நீங்கள் பார்த்துட்டு அது மாதிரி செஞ்சுக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ண சிக்கன் 65 போட்டுட்டு அதுக்கப்புறமா நான் பாஸ்மதி ரைஸ் வடித்து வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் எடுத்து இதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம சோயா சாஸ் 1 டேபிள் ஸ்பூன் அளவு நான் ஊற்றிருக்கேன். இதில் சோடா அந்த அஜினோமோட்டோ போடுவாங்க இல்லையா, அதெல்லாம் நான் போடலை. வெறும் சோயா சாஸ் மட்டும்தான் ஊற்றிருக்கேன். அடுத்தது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம டொமேட்டோ கெச்சப்பும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸும் ஊற்றிருக்கேன். நான் இது சாஸ் கம்மியாக தான் ஆட் பண்ணுறேன், ஏன்னா குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுனால நான் ஆட் பண்ணலை. நீங்கள் சிக்கன் 65 போடுறப்ப நீங்கள் கொஞ்சம் எடுத்து ஃப்ரிட்ஜில் மேக்னேட் பண்ணதை வச்சுட்டு நீங்கள் ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கும் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி பொரிச்சிட்டு கட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம யம்மியான ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. இதில் கொத்தமல்லி தழை தூவியிருக்கேன். ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும், பட் இல்லை, அதனால தான் போட முடியல. பட் இப்போ பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இப்படி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய் பாய்.